Hello guys, welcome to Naruto Master Gaming. நம்ம இப்போ ரேஸ் மாஸ்டர் தான் guys விளையாட வந்துருக்கோம். வாங்க விளையாடலாம். உண்மை போய்டுவோம்டா டேய். இதுடா டேய். ஸ்பீடை தெரியாதையா விளையாடுறீங்க. இப்போ பாருங்கடா டேய். guys ரெட் கலரில் இருக்கிறா நம்ம காரி. தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. guys 60+ இருக்கும். இது மிகப்பெரிய அசிங்கம். இப்போ பாருங்க ப்ரோ பிளேயர்ரா. guys 4th place வந்துட்டோம். 3rd place இது செகண்ட் ஃபர்ஸ்ட் கிட்ட போகல. ஃபர்ஸ்ட் ஐயோ செகண்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ் தான் எனக்கு கிட்ட வந்துட்டா மாப்பிள்ள. guys நல்லா இருக்குல்ல. இன்னொரு அவார்டு வாங்கிட்டோம். அப்கிரேட் நீ செம்மையாக வந்துச்சுட்ட. ஸ்பீடாக போன கைப்பில் பாருங்க ஸ்பீடை. இந்த ரெண்டு கோல்டே இப்போ அடிக்கிறோம் பாரு. ஸ்பீடாக போட அடிக்கிறதுக்கு ஸ்பீடாக போட்டோம்னா ஸ்பீடாக போகிறோம். எனக்கு அந்த கோல்டு மேட்னு கடிச்சு கரெக்டாக 2 கோல்டு மேலே ஸ்டார் ஏற்றுங்களா. மாற்றியா ஐயோ இவனை பழி வாங்குறேன்னு நினச்சிக்கிட்டு என்ன நானே பழி வாங்கிட்டேன். நான் வர 4th தான் தெரிஞ்சு எவ்வளோ ஸ்பீடாக உண்டாகும் கன்ஃபார்ம்டு. ஏதோ ஒன்று பண்ணலாம். அதுக்கு காசு வந்துச்சு. இப்போ புது கார் வர தெரியும் நம்மளுக்கு. என்ன கார் செம்மையாக இருக்குமா? செம்ம கார் ரோலக்ஸ் கார்டுன்னு எனக்கு தெரியும். ஐயோ எனக்கு தெரியாது. என்ன அப்டேட் இது மாதிரி அப்டேட் பண்ண முடியாது தெரிஞ்சு. இப்போ பாடுறேன் ஸ்பீடை. இந்த கோல்டு கலர் மண்டையை நான் பார்த்தாலே எனக்கு கற்றுது. பழைய மாதிரி காய வச்சுட்டு என்னன்னா விட்டு வந்தேன். காய்ஸ் ஃபஸ்ட்டு மிஸ்ஸு வச்சுட்டு இருக்கேன். இப்படி போவோம் ப்ரோ பிளேயர்ல ஐயோ செகண்ட் பிளேஸ். கப்பு முக்கியண்டாதீங்களே. பத்தாரிச்சு பத்தலடா பாப்பாடி. நான் கப்பு வாங்கிட்டோம். இப்போ பாஸ் கூட மோட போவோம் தெரிஞ்சு. போகிறதுக்கு முன்னாடி ஸ்பீட் அப்கிரேட் அப்கிரேட் பண்ணிட்டு போவோம். ஹெட் வாடா எட்டு பேர் எட்டாச்சு. வா மகனே இன்னைக்கு நீ மாட்டினடா. காய்ஸ் எப்படியாரு இவனை தோக்க அடிக்கணும். ஐயோ ஸ்பீடாக போயிடுவான் போல இருக்கு. ஐயோ காய்ஸ் ஸ்பீடாக போனோன்னு வேண்டிக்கோங்க. அவங்க தூக்கணும்னு என்னடா அப்படிதான் இப்படி அனுப்பல. யாராலையும் தூக்க முடியாது. நீங்கள் அப்டேட் பண்ண போறீங்க. ஐயோ அவன் ஸ்லோவாகவே ஆக மாட்டான் போல இருக்கு. அவனை பார்த்து போனால் போதும் வச்சுக்கலாம். ஐயோ டாய்ஸ் நம்மளோ ஸ்பீடாக போகிறானே. அவனை தாண்டி நம்மளை தாண்டி போகலான்னு இருக்கு. ஸ்பீடு முக்கியம்டா கைக்குள்ள. ஸ்பீடு முக்கியம். ஃபஸ்ட் ரவுண்டு இன்னும் செகண்ட் ரவுண்டுக்குலாம் அவனை தோக்கடிக்கணுமே. லேப் 2 இப்படி வந்தாச்சு. ஸ்பீடு
அவுட்டு தெரிஞ்சிச்சுண்ணா. அவுட்டு கன்ஃபார்ம் அவுட்டு. போராடே வருண்டா. ஜஸ்ட் கேப்பில் ரீட்ரைடா. இந்த அப்டேட் பண்ண முடியாது, என்கிட்ட காசு இல்லை, எனக்கு எடுத்துக்கலாம். இப்போ வரேன் பாடுறா. 1 செகண்ட். இப்போ பாடுறா. டேய் விட மாட்டான்டா. டேய் போடா. அப்படி இங்கே மட்டும் மாற்றவே கூடாது. இதெல்லாம் மேட்ரு கிடையாது. இதுக்கப்புறம் மேட்ரு இப்படி அப்படி போடு. இது அவ்வளோ தூரம் தானே. கன்ஃபார்ம் அவுட்டுன்னு தெரிஞ்சு. இதா போடா. அங்கே இருக்காண்டா. அவனை கேட்ச் பண்ணிடலாண்டா. போடா. ஐயோ கன்ஃபார்ம் அவுட்டு தான். எங்கேயாவது ஸ்லோ ஆகணும். ஸ்லோ ஆகுறாங்க. ஐயோ இதுவே வந்துக்கிட்டே இருக்கு. இது இல்லாமல் ஓட்டிங்க. ஐயோ இதில் மட்டும் போயிடுது. இந்த பள்ளி வாங்கிட்டீங்கன்னு இருக்கிறீங்களா? எனக்கு இப்போ வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு. லேடலே உன்னை சும்மா விட மாட்டேன். சரி நீ எனக்கு கவுத்திட்டியே. ஜெயிச்சாங்க. போண்டாவையாவது கொஞ்சம் கேப்பில் போயிடுச்சு. இந்த முறை சுத்தம் மறுமையும்டா. மறுபடியும் வரண்டா. திருப்பி வரண்டா. இந்த முறை பார்த்து விளையாடணும். ப்ரோ பிளேயர்னு காட்டணும்டா. அவன் காரை ஃபாலோ பண்ணே போங்க. அவ்வளோ தூரமா டச்சு கொஞ்சம் விட்டு போயிடுச்சு. கன்ஃபார்ம் அவுட்டுன்னு தெரிஞ்சிச்சு. நான் ஏன் திருப்பவே மாட்டேங்கன்னு தெரியல. இன்னும் சான்ஸ் இருக்கு காய்ஸ். ஸ்பீடாக போனாலும் சொல்லலாம் வந்து கன்ஃபார்ம் அவுட்டு. அவன் இன்னும் தாண்டியே போயிட்டுருப்பானே. எங்கே இருக்கானே தெரியல. டேய் நின்றா. கொஞ்சம் ஸ்லோவாக போடா. நான் ஜெயிக்கணும்டா. டேய் மாற்றுக்குது. கொண்டு நீ தான் எனக்கு போயிட்டு விட்டு. அப்படின்னு போகணும். கற்றுக்கிட்டு விட்டுருப்பேன். போடா கைஸில் செம்ம ஸ்பீடில் போகிறேன் காய்ஸ். அவன் போயிட்டுருப்பான். கண்டிப்பாக போயிட்டுருப்பான். சொல்லல நீ இன்னைக்கு ஜெயிச்சுட்டு தானே நான் அடுத்த வேலை பார்க்குறேன். மறுபடியும் வரேன்டா உனக்கு ஒரு ரேஸு. மறுபடியும்டா. இன்னும் ஸ்லோ ஆகுறேன். ஐயோ கரெக்டாக வந்தோமே. போட்டு அசிங்கமாயிடும். 3ஆம் பேர் ஆகிடும். மழை 2 வரம் மாட்டாங்க. இதில் தான் நான் ஜாக்கிரதையாக இருக்கணும். இங்கே ஸ்பீடாக போ. ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இங்கே ஜம்ப் பண்ணணும், ஸ்பீடாக போகணும் நீங்கள். ஆனால் அதில் கல்லை மட்டும் முடிக்கூடாது. ஸ்பீடை ஏற்றுவா மாட்டேன். லேப் ஒன்றில் அவனா எனக்கு தெரியும், லேப் டூராக வந்து அப்போ அது நான் ஸ்பீடு ஏற்றாடி, ஸ்பீடு முக்கியம். இங்கே வச்சா நான் கன்ஃபார்ம் ஆகிட்டு சாரி அவுட் ஆகிட்டாங்க. இதான் சான்ஸ் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஐயோ மேலே மட்டும் பண்ணுறாத. ஸ்பீடாக போ நீ இங்கே கொண்டு ஓட்டணும். இந்த பக்கம் வைக்கிறது. இந்த மாதிரி நான் அவுட் ஆக மாட்டேன்டா. பாதி ஜெயிச்சிட்டோம் கைஸ். சரி ஜெயிச்சிட்டோம். ஐயோ இவனை இவ்வளோ கஷ்டமாக அடுத்த பாஸ் தான் கரெக்டாக தான். சரி பவர் ஏற்றுவோம். ஏற்ற முடியாதா இதுக்கு மேலே? சரி ஏற்றா பவரை. சரி நெக்ஸ்ட் வாங்க. ஐயோ அப்படியே ஃபஸ்ட் ப்ளேஸ் ஒன்று நிற்கிட்டாரு. இப்போ இதெல்லாம் என்ன அசால்ட் மாட்டே ஜூமு என் ஃபோனை முதல்ல ஜூம் பார்ப்போம். முதல்ல சரி பண்ணுறோம்டா. ஸ்பீடாக போ. இப்போ எப்படியா ஃபஸ்ட் ப்ளேஸ் வந்தாகணும். சமைச்சிடா போ. 250 கிலோமீட்டர் ஹை ஸ்பீடில் போகிறேன். அஜித் கார் ரேஸ் அஜித் கூட போக மாட்டேறான். போக மாட்டேன். ஐயோ தேர்ட் பிளேஸ். வா செகண்ட் பிளேஸ் போடு. ஃபஸ்ட் பிளேஸ் இப்படி நல்லா இவங்க ஃபஸ்ட்டில் தான் வந்து எனக்கு தலை ஃபஸ்ட்டு நான் தான். யார் கரெக்ட் கோல்டு கப் டு 5 ஹேண்ட்லிங் எது போடா. ஸ்பீடை ஏற்றுறா மாப்பிள்ள. போ. கரெக்டாக போகணும். இப்போ வந்து இங்கே போய் போகணும். போ முடியும் போகலாம். இன்னும் முடியும் போகலாம். இதுதான் இச்சுக்கிட்டு போகிறேன். இந்த கார் செம்மையாக இருக்குதா கிட்ட இதான் வாங்க. நம்ம 6th பிளேஸு. இந்த கார் வச்சுக்கிட்டதுனால நம்ம 6th பிளேஸு லாஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லுவோம். ஐயோ வெயிட் பண்ணு. ஸ்பீடு முக்கியம்டா கைக்குள்ள. ஸ்பீடு போ. ஸ்பீடு ஸ்பீடாக போடா கைக்குள்ள. போடி காய்ஸ் எப்படியும் வந்துட்டேன். அதான் இவங்க படித்தோம் வரானுங்க. கோல்டு கப்பது நடுவில் ப்ரெஸ் பண்ணுவோம். நடுவில் ஹேண்டில் CS ஹேண்டில் டாப் ஸ்பீட் இது அவ்வளோதானா? Got it. Get machine. சரி guys, இப்போ தான் நம்ம லாஸ்ட் ரேஸ் பார்ப்போம். முடிச்சுக்கலாம் இதோட.
ஓ ஸ்பீடு லாஸ்ட் ரேஸு ஃபஸ்ட் ரேஸ் கன்ஃபார்ம் பண்ணணும். செம்ம ஸ்பீடில் போகிறேன். டாப் எப்படி போடுன்னு பாருங்க. அந்த மாதிரி ஸ்பீடில் போகிறேன். ஓடாதுக்குள்ள 60 ப்ளஸ் ஏற்றியது 6 ரேஸ் முடிச்சு. அது 60 ப்ளஸ் தேர்ட் ப்ளஸ் வந்து செகண்ட் ப்ளஸ் வந்து கால் போயிடுங்கிறது லாஸ்ட் டேஸ் மட்டும் தான் நினைக்கிறேன். சரி guys, இதோட முடிச்சுக்கலாம். பாய் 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 பாய். இது உங்கள் நருட்டோ மாஸ்டர் கேமிங். பாய். வெயிட் பண்ணுங்க.